हाई फ्रेंड्स इन वीडियो नाम पाकपोना मैच नंबर 23 पीएसएल क्विटा ग्लाडियेटर्स विसिस लागूर क्लैंडर्स पीएसएल मैच प्रीव्यू दा वंदु पाकपोरो सो नम्म वीडियो स्किप पण्णाम फुल्ला पारुंगा नम्म चैनल सब्सक्राइब पण्णाम इरुंदा कीळे इरुक्क बेल बटनै क्लिक पण्णि सब्सक्राइब पण्णिक्कोंगा टेलीग्राम चैनल जॉइन पण्णिक्कोंगा 2K फैंटसी नींगा सर्च पण्णि टेलीग्राम लियुम जॉइन पण्णिक्कलाम वांगा वीडियोक्कुल्ल पोलाम मैच डीटेल्स वह पाला क्विंटा ग्लाडियेटर्स विसिस लागूर क्लैंडर्स मैच नंबर 23 मैच वो अबुदाबी ग्राउंड वो मैच वो लाइव स्ट्रीम पर सोनी स्पोर्ट्स उंगे टाइमिंग वह पाक 6:30 PM आईएसटी लोकल टाइम वो मैच वो वे स्टार्ट अबुदाबी बट इंडियन टाइम बड़ी 6:30 PM डबल हेटर सो मैचस् वो कुछ मुना मैचस् वो लेटा वापस क्विंटा ग्लाडियेटर्स लाहूर क्लैंडर्स सूपरान टीम्स रेडलिए ओर अधरान बैट्समेंसा अदमारी बउलर्स ओर डीसंटान बउलर्स बटीम मटमें बउली रोम स्ट्रांगा ऐसा रशीद खान इतमी आफ्रेडी हरीश रफ्न सालिड बउली अटैक बउली वो मे रोम स्ट्रांगे इप्पा क्विंटा ग्लाडियेटर्स लागूर क्लैंडर्स रीसेंट फॉर्म वो नम्बर पातरलाम सो रीसेंट फॉर्म पाकरपो क्विंटा लास्ट अंजु मैच वो लास्ट फर्स्ट रेंडु मैच वो लास्ट मिडिल और मैच वो विन पण्णिरुक्कांग लास्ट रेंडु मैच वो लास्ट पण्णिरुक्कांग ओवरऑल नालु मैच वो तोत्तु पोयिरुक्कांग क्विंटा ग्लाडियेटर्स बट लागूर फॉर्म पाकरपो मूणु मैच विन पण्णिरुक्कांग सो इदिले नरैय पेर वो स्ट्रांग वीक टीम वो कंसिडर पण्णिक्कलाम सो लागूर वो स्ट्रांगान टीम क्विंटा वो कुछ वीकान टीम वे वो सब मूकल वो मूव पड़ी क्विंटा विसिस लागूर प्लेयर स्टैट्स वह पाकल मुहम्मद हफीस 220 रन अच्छी लास्ट आने और 6 इनिंग्स सो रशीद खान वो 7 विकेट्स वो मैच वो रशीद खान 5 विकेट सो पिच कंडीशन स्लो डाउन आना रशीद खान वो कंपा क्लिक अबा रशीद खान और सब मैचस वो विकेटे एड़कामूटिंग नम्बर एद्रपा रशीद खान जेम्स फाल्कनर 8 विकेट प्लस 23 रन स्कोर पड़ा अड़ता पाती मुहम्मद नवास 23 रन 3 विकेट्स साहिन अफ्रेडी 12 विकेट्स साहिन अफ्रेडिया पर समटम्स वो विकेट्स वो कमटम्स नया विकेट्स वो कमारी वेगपंद वीचालर सो लेफ्ट हैंड बॉलर इयरलिया फर्स्ट स्पेल और 2-3 विकेट्स एड़क प्लेयर दा वो साहिन अफ्रेडी इंब वो प्लेयिंग 11 वह पाकल सो क्विंटा प्लेयिंग 11 वो पापो सो क्विंटा प्लेयिंग 11 वो वे वे यंग प्लेयर्स चांस को पाती सईम अबू सो फैब ड्यूप्लेसी वो आड़ा सो फैब ड्यूप्लेसी वो आड़ वाई अभी फैब ड्यूप्लेसी इंजुरी वो इन सर आगेना कंडीपा सईम अबूर अड़ता वो उस्मान खान जैक वेदरन सो जैक वेदरन पर अधरान और आटकार समटम्स वो अधरिया आड़वा समटम्स वो कुछ एर्लिया वो विकेट्स को सफ्राज अहमद आवरेज वो 30+ पीएसएल सो और सालिडान और प्लेयर अत पाती आसाम खान डिपोट मुहम्मद नवाज जाहिर खान मुहम्मद हुसैन अत पाती जी मैजूड अड़ता कमरान सेजार्ड सो इतना वो इवो प्लेयिंग 11 इतनी सालिडा और परे प्लेयर याब ओर प्लेयरपार प्लस रसल सो रेक आना ओर डीसंटान टीमें अभी मिवी कष्ट और टीम इतम इागूरो प्लेयिंग 11 वह पातरल फकर जवान रीसेंट फॉर्म पाक फकर जवान कुछ अलरे आड़कटे सोहिल अख्तर अत पाती अश्रफ विकेट कीपर यंगस्टर मुहम्मद हफीस वेंडंग टिम डेविड जेम्स वाल्कनर रशीद खान साहिन अफ्रेडी हरीश रफ सो टीम पाताे कट तक वो 80% वो स्ट्रांगान टीम टीम सो क्विंटा लागूर वो रोम रोम स्ट्रांगान टीम सो पाते सो फर्स्ट बैटिंग क्विंटा एड़ता टीमस सो अब बउली अटैक एंतमी मूव पड़नुमो हरीश रफ साहिन अफ्रेडी रशीद खान नहीं मूव पड़ा जेम्स वाल्कनर सरासरिया और मैच के रे विकेट्स मेल एड़क्रा
பேட்டிங் கிடச்சால் 20 ல் 30 ரன் வந்து அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அதனால் கண்டிப்பாக ஜேம்ஸ் ஃபால்க்னர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருப்பார். இப்போ நம்ம டக்குன்னு வந்து ஒரு பெஸ்ட் 11 ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ பெஸ்ட் 11 பார்த்தீங்கன்னா இதான் வந்து பெஸ்ட் 11 இருக்கும் இந்த மேட்ச்சுக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ பெஸ்ட் 11 நம்ம வந்து பார்க்குறப்போ சஃப்ராஸ் அகமது, ஃபக்கர் ஜவான், சோஹில் அக்தர், ஃபேப் டியூப்ளசி, ஃபால்க்னர், ரசல், ஹஃபீஸ், ரஷீத் கான், சாயின் அஃப்ரடி, ஹரீஸ் ரவ். ஸோ இதில் வந்து ஒரே டீமில் கூட ஒரு சில பிளேயர்ஸ் வந்து நம்ம எடுத்துருக்கலாம், அதிகமாக கூட வந்து பிளேயர்ஸ் எடுத்துருக்கலாம். ஃபேப் டியூப்ளசி ரசல் ஆடலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும். ஸோ அதையும் வந்து பண்ணிக்கோங்க. இதான் வந்து பெஸ்ட் 11 இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நான் எது எது சேஃபான ஆப்ஷன், யார் யார் வந்து ரிஸ்கியான ஆப்ஷன்ன்றது வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த மேட்ச் ப்ரிவியூவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பழைய மெத்தட்லேயே வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த நியூ மெத்தடை கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த மேட்சுக்கு சேஃபான ஆப்ஷன்ஸ் யார் யாருன்றதை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ அப்போ வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இந்த மேட்சை பொறுத்தவரைய சேஃபான ஆப்ஷன்ஸ்னு பார்க்குறப்போ சஃப்ராஸ் அகமது வந்து ஒரு குட் ஆப்ஷன். ஏன்னா அவரோட ஆவரேஜ் வந்து 30+ மேலே வந்து இருக்குது. அவர் விக்கெட் கீப்பருன்றதுனால ஒரு சில கேச்சஸும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். முகமது நவாஸ், ஸோ பிச்சு வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆச்சுன்னா கண்டிப்பாக முகமது நவாஸ் வந்து ஓரளவுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வாங்கி கொடுப்பார். ப்ளஸ் ஜாக் வெதர்ரன், ஸோ ரசலும் கிடையாது டியூப்ளஸும் கிடையாதுன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வெதர்ரன் தான் ஓரளவு டீசெண்டாக ஆடணும். அவருக்கும் கிளிக் ஆச்சுன்னா ஒரு 40 ஒரு 50 ரன்ஸ் கொஞ்சம் ஏர்லியாக அடிச்சு கொடுப்பார். ஒரு ரிஸ்கியான ஒரு பிளேயர் தான் வந்து ஜாக் வெதர்ரன். ஸோ இந்த டீமை பொறுத்தவரையா இவங்க மூணு பேர் நல்ல ஒரு ஆப்ஷன்ஸாக இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம இவங்க மூணு பேரை பிக் பண்ணிக்கிறது கரெக்டான ஆப்ஷன்ஸாக இருக்கும் ஸ்மால் சேஃப் டீம்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம 7 பிளேயருக்கு மேலே வந்து பிக் பண்ணணும். 7×4 ஆவரேஜில் நம்ம எடுத்தால் தான் வந்து இந்த மேட்ச்சுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் 7 லாகூர்லேயும் ட்விட்டாவில் 4 நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கோங்க. மேபி ரசல் டியூப்ளசி யாராவது வந்தால் நீங்கள் வந்து அவங்கள அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டீமை பொறுத்தவரையா ஃபக்கர் ஜவான், சோஹில் அக்தர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஃபால்க்னர், ரஷீத் கான், அஃப்ரடி, ஹரீஷ் ரவ். ஸோ இதுலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து 6 பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. இன்னொரு பிளேயர் வந்து நீங்கள் ஒன்று டிம் டேவிட், அப்படி இல்லைன்னா முகமது ஹஃபீஸ் வந்து நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். அது உங்களோட சேஃப் ஆப்ஷனை பொறுத்து. எதுக்காகனா சோஹில் அக்தர் ஒரு சில டைமில் ஏர்லியாக அவரோட விக்கெட்டை கொடுத்துட்டாருன்னா முகமது ஹஃபீஸ் நின்று ஆடணும். அதுவும் இல்லாமல் முகமது ஹஃபீஸ் ரீசெண்ட் டைமில் சரியான பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. அப்படி போயிட்டே இருந்தாலே திடீர்னு அவர் வந்து ஒரு 80-100 கூட அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து முகமது ஹஃபீஸு. ஸோ முகமது ஹஃபீஸை வந்து பிக் லீக்ஸ்லலாம் வந்து முகமது ஹஃபீஸை நீங்கள் கேப்டனைஸ் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில டவுட் இருந்திருக்கும், இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து டெலீட் ஆச்சு, அதேமாதிரி பழைய நேமுக்கு மாறாச்சுன்னு. ஸோ என்னாச்சுன்னு எங்களுக்கே தெரியல. ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எல்லாமே டெலீட் ஆகி ஒரு ப்ராப்ளம் மாதிரி ஆச்சு. அதனால் நாங்கள் வந்து அதை திருப்பியும் பேக்கப் பண்ணுறப்போ ஓல்டு நேமே வந்துருச்சு. ஸோ அதனால தான் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு தெரியலை. ஸோ பார்த்துட்ருக்கோம். ஸோ ரெக்கவர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோஸும் ரெக்கவர் பண்ணிடுவோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, நம்மளால் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண முடியலை, அதெல்லாம் மெத்தடாக மாற்ற வேண்டியது, அது எதுக்காக அப்படி ஆச்சுன்றதை இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போது நம்ம ரிஸ்கியான ஒரு பிக்குன்னு பார்க்குறப்போ குட் சாய்ஸ் ஆஃப் கேப்டன் அந்த மாதிரி சாய்ஸ் நம்ம பார்க்குறப்போ யார் யார் கரெக்டாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேப்டன் ரிஸ்கி ஜிஎலுக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஹஃபீஸை வந்து ட்ரை பண்ணலாம், நல்ல சாய்ஸு. அதேமாதிரி டிம் டேவிட்டு, ஜேம்ஸ் ஃபால்க்னரு, ஃபக்கர் ஜவான், ஸோ இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ரிஸ்கியான ஆப்ஷனாக இருப்பாங்க, சேஃபாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் சேஃப்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜேம்ஸ் ஃபால்க்னர் வந்து சேஃப் ப்ளஸ் ரிஸ்கி தான். ஏன்னா அவர் கண்டினியூவாக வந்து விக்கெட்ஸ் எடுத்துகிட்ருக்காரு. ஸோ ஸ்மாலில் நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ வந்து ஜேம்ஸ் ஃபால்க்னருக்கு வந்து வைஸ் கேப்டன் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ ஃபக்கர் ஜவான், முகமது ஹஃபீஸ், டிம் டேவிட், ஸோ இவங்கள வந்து நீங்கள் ரிஸ்கியாகவே ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஃபக்கர் ஜவானுமே அவர் ஆட்டமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிரடியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதனால் அவரையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாது. பவுலர்ஸ் படி நீங்கள் போடுறப்போ சாயின் அஃப்ரடி, ஹரீஷ் ரவ் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ குயின்டா கிளாடியேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்கியான ஒரு பிக்கு, வித்தியாசமாக நம்ம வந்து ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக முகமது நவாஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு. அதேமாதிரி அசாம் கான், ஸோ அசாம் கானும் சம்டைம்ஸில் வந்து ஒரு 60+ கூட வந்து அடிப்பார், அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான்.
எஸ்டர்டே மேட்ச்ல கூட பார்த்துருப்பீங்க, நஜிபுல் ஜார்டன் திடீர்னு வந்து அவர் ஸ்கோர் பண்ணார். யாருமே எதிர்பார்க்கலாம். அவரோட பிக்கிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 கீழே தான் பர்சன்டேஜ் பிக்கிங்கில் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் ஸ்பின்னுக்கு பிச்சு ஹெல்ப் பண்ணிச்சுன்னா சயிர் கான். ஸோ இந்த பிளேயர் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம். உஸ்மான் கானோட ஆவரேஜுமே எப்படி இருக்குன்னா, சம் மேட்சஸில் ஒரு 80+ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு 7 எல்லா மேட்சஸுமே. ஸோ அவரையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அவரும் ஒரு டிஃப்ரெண்ட்டான பிக்கு. ஸோ நீங்கள் செட் பண்ணுறப்போ எப்படின்னா, ஒன் சைட் பவுலிங் அட்டாக் படி ஒரு டீம் செட் பண்ணுங்கள். அடுத்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆட் பண்ணுறப்போ வித்தியாசமான ரிஸ்கி பிளேஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். முன்னாடி முடிஞ்ச மேட்சஸை வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் கேதர் பண்ணாலே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மேட்சை பொறுத்தவரையும் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்னால் கண்டிப்பாக பவுலர் சொல்கிறோம், லாகூரோட பவுலர்ஸை வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பேட்ஸ்மேன்ஸில் நம்ம சாலிடாக வந்து யாரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு ஒரு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணல. சாலிட் பர்ஃபார்மன்ஸ்னால் ஃபால்க்னர், அதேமாதிரி ஹரீஷ் ரவுஃப் இவங்கலாம் வந்து விக்கெட்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. மேபி முகமது ஹஃபீஸ் வந்து சைன் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், நம்ம வந்து அந்த வீடியோலாம் வந்து பேக்கப் பண்ணிட்டா நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ பழைய மெத்தடுக்கு மாறுறப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, வேகமாகவே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.